Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah dari masjid Masjidil Muhammad Rasulullah dari Fuala Yusuf di Kecamatan Mawar. Yang Allah berbuat hari ini, ini kita ramalan yang ramai beril, ramai baik kepada non kubur yang telah telah berjiwa naga. Menyelidiki ramalan dia, nakalil, Quran dia, asalnya kali itu tuh terbit kain itu terbit membaik kalau tidak bulan ini, dasarnya kali itu di, amal cie kudu yang lagi ada kalau ada cara mana yang lebih macam itu di mana, ramalan dia nakalil, macam cie kudu dia, mulai dari mana amal itu terbit pun, merah paman. Nakuri kalau Allah mala tentera beri mana kan? Ini jangan suatu nisab yang ada injil dan asalnya dari bodoh berde. Suatu nama yang ada peranunci itu asalnya dari bodoh berde. Suatu nama yang ada tertentu yang kita pilih dalam perusahaan, mana yang tertentu yang kita pilih? Nelaya, satang kalau sama dengan kita, bisnis yang kita pelajari dia perusahaan. Kita terus berlatih, lalu mati, tuh yang mana kita pelajari? Ya, ini kita dengan amu, ya, ini kita dengan amu, ya, ini kita dengan amu. Otak di surau, paling awal kita dapat baru. Nanti yang kita pelajari berlatih, kita lagi kita, ya, ini kita dengan amu, iman berlatih. Nariya satan sama dengan televisi ini juga boleh berdiri. Kalau waktu berita ada seria yang mereka nerevichan, apabila sama dengan satan kali, itu sampai dengan itu halal, haral, ada sama dengan televisi yang boleh berdiri. Ademari terlebih dari mana, dengan ini kuri tidak boleh berdiri. Ademari imam berdiri, Yahudi kali, Nasrani kali, kumpulan ini, nampak orang hati keluar ini, apabila satan kali boleh berdiri. Ademari nariya satan sama dengan Bisi yang lalu orang sakti yang sedih, sakti yang dimurikin lalu berdua, agar yang mana bisi yang lalu nama sih yang itu. Apabila nariya bisi yang lalu boleh berada. Ademari madu sama dengan berada, terdah yang lama, ini boleh berada bersama dengan lama bersih. Dan madu sama dengan berada bisi itu mana nama pun jangan mana kini, nama. Dan haram akhir anda sama dengan salah satu adalah agar ipri saham akhir anda berdua orang nanti, nama. Arah akhir madu terdah yang apa pada beli. Arabi kita rumba, cek tamana ura, pada kemahan dah madu arah dengan terusin kalau dah berdiri. Balang utara ini ada usia dah haram akhir apa ni? Nah, ni dia sahaba kita, umur kita ini haram apa ni? Ia kita kira lah apa? Ia ni haram akhir apa ni? Nah, lah utara kunjung kunjung mah umur kita dah berlakar. Innama, khabar orang Israel macam cara berjizm yang amali syaitan. Innamari, ada untuk syaitan orang Israel. Dah, untuk dah lalai mana suka ada marah dengan lah. Ini syaitan orang Israel. Iri itu kerjanya banyak orang ada orang terlalu bagus. Indah madu ini mula makan, macam sel gel mula makan, syaita inna sel ambil. Na, engkau itu mati le santai air berdarah, engkau itu mati le piri mana air berdarah. Apa ini kerja terlalu terlalu kerja ini kerja. Iblis kerja dalam kuriya disiir lebih tuh pahala itu pun tak mau. Nihal dahulu tuh beli air gula, apa ini kita Allah taala kerja kita. Pintar sana ni orang na orangnya sahaba kerja susu segala lari susu suri orang pernah. Nihal Allah taala sana teri kerja kerja. Nihal bay sahaba kerja suri kerja apa ini orangnya. Rekala kerja. Sehingga di sana pernah, antrean kalau ni sewa mana, antrean kalau ni sewa mana, macam mana orang beri pelak kepada ni? Sahaba kalau mati lah, di mana haram agak pada, tapi sahaba kalau mati lah, semua orang ini sih malah tak implicate dia, bahawa lantuk muntah pun mampir implicate dia. Apa ini? Rasul jalan tarik cuma saudara kalau di sahaba kalau saudara orang tak kalau dia biru kalau tak kalau dia biru tak, ilham itu parti kalau ada mana itu madu boleh kalau, ilham itu kita orang cepat punya sahaba kalau, ilham semua kita ini dah ini harap puna, ya Allah, ni saudara tu pun tre, nak kalau kita madu beli rende tak ada. Perasaan orang ini sih mana itu modal betul. Ibu lalu isi itu bodi yang dal. Ini kita nama orang yang sendiri yang kahaya itu kau dia isi mana? Adam ada isi dalam orang kau dia. Iru mahaan kau dia baru lalu kau beriti itu modal betul. Atau lalu yang bapa mana yang Adam ambil hati itu kalau bapa orang panas tak kau beli mana? Adi mana orang tak kau beli mana? Asli. Apa yang terjadi baru lalu? Adam beli semua orang dia. Mana ambil kabel itu lagi rendah mahaan kau. Alam tara, orang satu mana?
முதல் சூழலில் பிறந்த ஆணும் இரண்டாவது கர்ப்பத்தில் பிறந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இரண்டாவது கர்ப்பத்தில் பிறந்த ஆணும் முதல் அப்படியே மாற்றி மாற்றி திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுத்தாலா அந்த பிளேஸ்ல உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த இரு சகோதரர்கள் மத்தியில் ஒரு விதமான பொறாமை வருகின்றது. என்னென்னா, மூத்தவர் வந்து கொஞ்சம் அழகான என்னுடன் பிறந்த அழகான பெண்மணியை திருமணம் முடிக்கிறார் அப்படின்ற ஒரு பொறாமை குணம் வளருது. இப்போ தர்வாத நப்சகத்தில் ஆகி அந்த பொறாமை குணம் எப்படி மாறுதுன்னு சொன்னால், தன்னுடைய சகோதரனை கொலை செய்யக்கூடிய அளவிற்கு மாறுது. அப்போ சரி, ரெண்டு பேருக்கும் போட்டி வருது, யார் இந்த மாதிரி திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு போட்டி வரும் பொழுது அவங்களுக்கு மத்தியில் ஒரு நிபந்தனை, நாம் என்ன செய்யலாம், ரெண்டு பேருமே குர்பானி கொடுப்போம், யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதோ அவர் தான் ஜெயிச்சிட்டாரு, அவர் விருப்பப்பட்ட பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளலாம். அப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தக்குவாதாரி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடுகளில் மிகவும் கொழுத்த ஆட்டை கொண்டு போய், அன்றைய காலத்தில் குர்பானியில் எப்படின்னா மலையில் கொண்டு போய் வச்சிருந்தோம், வானத்திலேருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த குர்பானியை சாப்பிட்டு விடுது. அப்போ ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடுகளில் சிறந்த ஆட்டை தேர்வு செய்து கொண்டு போய் தக்குவாதாரி கொண்டு போய் வச்சிடறாரு. இன்னொருத்தர் விவசாயம் செய்யக்கூடியவர், அவர் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை எல்லாம் கொண்டு போய் வச்சிடறாரு. யார் தக்குவாதாரியாக இருந்தாலும், அதாவது இந்த ஆட்டை இதில் அவருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம வச்சது வந்து நாம் இந்த போட்டியில் தோற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆனந்தம் உள்ள சைத்தான் அப்படியே தூண்டுகின்றான். அது அப்படியே பொறாமையாக மாறுகிறது, பொறாமை அப்படியே கோபமாக மாறுகிறது, அந்த கோபம் அப்படியே அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எண்ணமாக உருவெடுக்கின்றது. உடனே என்ன செய்கிறான்னு சொன்னால், தாமத்தில் அகி கப்பத்தால் தன்னுடைய சகோதரனை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார். தூக்கும்போது என்ன செய்கிறான், ஒரு கல்லை போட்டு கொலை செய்து விடுகின்றான். கொலை செய்ததற்கு பின்னால் பிரயத்தனோட ஜனாசா இருக்குது, கிதாபுகளில் வருது. இவன் அம்மாசடி இல்லாமல் தன வரிக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த ஜனாசா அப்படியே இருந்துச்சான். இவருக்கு தெரியல இந்த ஜனாசாவை என்ன செய்யணும் அப்படின்ட்டு. கிதாபுகளில் வருது, ஒரு வருடம் கழித்து தன்னுடைய சகோதரனுடைய உடலை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அந்த காகம் என்ன செய்யறதுனா கற்றுக் கொடுக்கின்றது. அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பி அதை என்ன செய்யுதுன்னா, ரெண்டு காகம் வருது, சண்டை போடுது, ஒன்று மவுத் ஆகுது. மவுத் ஆன உடனே இந்த காகம் என்ன செய்யுதுன்னா, ஒரு சின்ன குழி தோண்டி அந்த காகத்தை அந்த குழிக்குள்ளே வச்சு மூடுது. அல்லாஹ் இப்படித்தான் ஒரு பிரேதத்தை ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் காகத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லிக் கொடுத்ததாக இந்த ஓதப்பட்ட வசனம் கிட்டத்தட்ட ஒன்பதாவது ரெக்கார்டில் இந்த வசனங்கள் எல்லாம் ஓதப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பின்னால் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை, முதல் விஷயம், அல்லாஹாலா நம்மிடத்திலிருந்து எதை கபூல் செய்ய வேண்டும் என்றாலும், ஏதாச்சும் ஒரு விஷயம் அல்லாஹாலா நம்மிடத்திலிருந்து கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் இறை அச்சம் இருக்க வேண்டும், தக்குவா இருக்க வேண்டும். எந்த ஆளாக இருந்தாலும் அது நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், அது அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்பட்ட, அல்லாஹ்வை அஞ்சி முழுக்க முழுக்க இஹ்லாசுடன் தக்குவாவுடன் செய்த அமலாக இருந்தால் மட்டுமே அல்லாஹ் தஆலாவை கபூல் செய்வான். அந்த வசனத்தில் வரும், இன்னமாய தக்கப்பாலல்லாஹு மினல் முத்தகீன், தக்குவாதாரிகளிடமிருந்து மட்டுமே அல்லாஹ் தஆலா நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ் தஆலா இது ஒதுக்கப்பட்ட வசனங்களில் சொல்லப்பட்டது. இப்போ முதல் விஷயம், நாம் செய்யக்கூடிய அமலில் கபூலியது வேணுமா, நம்மிடத்தில் தக்குவா இருக்க வேண்டும். இரண்டாவது, எக்காரத்தை கொண்டும் பிற நபர்களிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கான காரணமே அதுதான். அவரை போட்டு முன்னேற வேண்டும். ஒருத்தருக்கு அல்லாஹ்வுத்தால ஏதோ ஒரு ஞானத்தை கொடுக்குறான், ஏதோ ஒரு பொருளாதாரத்தை அல்லது ஏதோ விஷயத்தை கொடுக்குறானா, அவரை போன்று நான் ஆக வேண்டும் என்று ரோஷப்பட வேண்டும் தவிர, அவனை கீழே தள்ளி விட்டு அவன் இடத்துல போய் நான் பாருங்க அப்படின்ற பொறாமை வரக்கூடாது. இது அசதுல் அம்ரா, உள்ளங்களுடைய நோய்கள்லாம் ஒரு சில நோய்கள் பட்டியல் இருக்கிறாங்க. அப்படி உள்ளத்தினுடைய நோய்களில் மிகவும் கொடிய நோய் என்னன்னு சொன்னால் இந்த பொறாமை என்பதாக கிதாபுகளில் எழுதுகிறார். அப்போ எக்காரத்தை ரெண்டு விஷயத்தில் பொறாமை உண்டு. ஒருத்தருக்கு அல்லாஹ்வுல செல்வத்தை கொடுக்குறான், அப்போ அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் மாறி மாறி வளர்க்குகிறார், அவரை பார்த்து பொறாமை கொள்வது கூடும், அவரை போன்று நான் ஆகவேன் என்பதற்காக. இன்னொன்று, அல்லாஹ்வுல ஆதா உள்ளாவுல் குர்ஆன், குர்ஆனுடைய ஞானங்களை அவருக்கு அல்லாஹ்வுல கொடுத்துட்டான். ஃபஹு இன்ஃபிக்குஹு ஃபானா லையானா, அந்த ஞானங்களை அவர் இரவு பகலாக செலவு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவரை போன்று நான் ஆக வேண்டும் என்கின்ற பொறாமை கூடும் என்று ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறார். இப்போ இது இரண்டாவது விஷயம்.
அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் அல்லாஹ் தஆலா எத்தனையோ பறவைகள் இருக்குது, எத்தனையோ விலங்குகள் இருக்குது, ஏன் அல்லாஹ் தஆலா இந்த பாதத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி ஃபஅதல்லாஹ் குர்ஆன் காகத்தை ஏன் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தாங்க? அல்லாஹ் நாடியில் தான வேற எத்தனையோ கோடிக்கணக்கான படைப்புகள், பறவைகள், விலங்குகள் இருக்கும் பொழுது ஏன் அல்லாஹ் தஆலா இந்த பாதத்தை தேர்ந்தெடுத்தாங்க என்கின்ற ஒரு காரணத்தை நாம் தஃப்ஸீருடைய அந்த கிதாபுகளில் பார்க்கும் பொழுது ஒரு கே இருக்குது அரபியில் ஹிக்மத்துல் குராவ். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த காலத்தை தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஹிக்மத்துல் குராவுன்னு சொல்லிட்டு ஒரு 30 பக்கங்களுடைய ஒரு புத்தகமே இருக்குது. அந்த புத்தகத்தில் எழுதுகிறாங்க, மனிதர்கள் காகத்தை பொறுத்தவரும் ஒரு அருவறுப்பான பிராணியாக பார்க்கின்றார்கள், அதனுடைய சத்தத்தை அருவறுப்பான மனிதர்கள் பார்க்கின்றனர். அப்படித்தானே, வீட்டு வாசல்ல அந்த காக கத்திக்கிட்டே இருந்தால் நம்மளை பொறுத்த வரைக்கும் காகத்தை ஒரு அருவறுப்பான பிராணியாகவும், அது எழுப்பக்கூடிய சத்தத்தை ஒரு அருவறுப்பான சத்தமாகவும், இன்னும் ஒரு சில மக்கள் அதனுடைய சத்தத்தை வைத்து ஒரு சில சடங்குகளை என்ன செய்தாங்கன்னா நிறைவேற்றக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இதன் காக்க பார்த்துச்சுன்னா நாம ஒரு காரணத்தை சொல்லுவோம், விருந்தாளி வர்றாங்க ஒரு சில காரணத்தை சொல்லுவோம், இன்னும் காக்க வேற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்களை, ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை சகுனம் பார்க்கக்கூடிய விஷயமாகவே மனிதர்கள் காகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதுக்கு துயூர் அனுக்கிறதா இருக்கக்கூடிய பறவைகளிலே ரொம்ப புத்திசாலியான பறவை, அதே போன்று தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றலுடைய பறவை காகம் என்பதாக வரலாறுகள் அந்த அரபிக் தாக்கத்தில் எழுதுகிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா பறவைகளையும் பெரிய மூளை காகத்துக்கு தான் இருக்கு. மற்ற பறவைகளுடைய மூளை அளவை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது காகத்துக்கு தான் மிகப்பெரிய மூளை இருப்பதாக அறிவியல் சொல்லு. அதே மாதிரி இந்த ஒரு தன்மை, இறந்து போன தன்னுடைய கூட்டத்தாரில் யார் இறந்து போனாலும் நாம் இன்றைக்கி குழி தோண்டி கபரில் அடக்கம் செய்கிறோமா இல்லையா, இந்த ஒரு தன்மை என்பது அது எல்லா பறவைகளிடம் இல்லைனாலும் காகத்துக்கு மட்டும்தான் இந்த இறந்து போன அந்த தன்னுடைய கூட்டத்தாரை ஏதாச்சும் காக்க இறந்துருச்சுன்னா குழி தோண்டி அடக்கம் செய்யப்படுகின்ற ஒரு முறை அது காகத்திடம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கிதாபுகளில் எழுதுகிறார். இப்போ நிறைய விஷயங்கள் எழுதுகிறாங்க, நாம் எப்படி குடும்பமாக வாழுகிறோமோ அதே மாதிரி தான் காகமும் குடும்பமாக வாழும். நமக்கு கணவன் மனைவின்ற உறவு இருக்குதோ அதே மாதிரி தான் காகங்களுக்கு மத்தியிலும் கணவன் மனைவின்ற உறவு இருக்கும். என்ன சொல்ல போனால், அந்த காகத்திடமிருந்து மனிதர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பத்தினித்தனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கிதாபுகள் எழுதுகிறாங்க. என்ன பத்தினித்தனம் அப்படின்னு அந்த விளக்கங்களை பார்க்கும் பொழுது காகம் தன்னுடைய மனைவிக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமா, ஒரே ஒரு மனைவியை தான் தன்னை வாங்கினாலும் காகம் என்ன செய்யும், துணையாக தேர்ந்தெடுக்கும். தேர்ந்தெடுத்த அந்த காகத்திற்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பாக அந்த பத்தினித்தனமுடையதான அந்த காகம் இருக்கும் அப்படின்னு வரல கிதாபுகள் எழுதுகிறாங்க. என்னன்னா அந்த காகம் தன்னுடைய மனைவியை அந்நிய ஆண் ஒரு பொழுது தன்னை மனைவியை நெருங்கக்கூடாது. காகங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு விதி இருக்குது, இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. தன்னுடைய மனைவியை அந்நிய ஆண், அதாவது வேறு ஒரு காகம் தன்னுடைய மனைவியை உரிமை கொண்டாடுவதற்கு அந்த காகம் ஒரு பொழுதும் அனுமதிக்காது. அப்படி யாராவது அந்த செயலை செய்துவிட்டால் அந்த காகத்தினுடைய இறக்கையை பிடுங்கி கொலை செய்யும் என்பதாக கிதாபுகள் எழுதுகிறாங்க. இந்த பத்தினித்தனத்தை கணவன் அதாவது மனைவி மீது கொள்ள வேண்டிய ரோஷத்தை, கணவன் மனைவி மீது பாதிக்க வேண்டிய பாதுகாப்பை நீங்கள் காகத்திடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கிதாபுகளில் எழுதுகிறாங்க. நாம வெறுக்கத்தக்க பிராணியாக பார்க்கிறோம். இந்த காக்கை கரைந்தும்னு சொல்லுவாங்க, தனக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா தன்னுடைய கூட்டத்தார்கள் அனைவரும் அதை பகிர்ந்து உண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு பழக்கம், இந்த தனக்கு கிடைப்பதே தன்னுடைய கூட்டத்தாருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல குணம் காகத்திட்டத்தில் இருப்பதாக கிதாபுகளில் எழுதுகிறாங்க. நிறைய நல்ல பழக்கங்கள் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு அருவறுப்பான பிராணி காக்கானாலே துரத்தக்கூடிய ஒரு அருவறுப்பான பிராணி, அதனுடைய சத்தமெல்லாம் கொஞ்சம் கேட்பதற்கு நல்லா இருக்காது அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் கிதாபுகளில் எழுதுற கிட்டத்தட்ட 30 பக்கத்துக்கிட்ட எழுதுகிறாங்க. சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிட்றது, அதே மாதிரி ஒவ்வொரு காகமும் இரவு அதுக்குன்னே தனி கூடு, நம்ம எப்படி தனித்தனி வீடுகளில் குடும்பமாக வாழ்கின்றோமோ குடும்ப தலைவன் என்பதாக அந்த காகத்தினுடைய குடும்பத்திற்கு ஒருவர் இருப்பார். ஒவ்வொரு தலைவரும் தன்னுடைய வீட்டிற்கு திரும்புகின்ற பொழுது இரவு மாலை நேரங்களில் எல்லா காக்காவும் என்ன செய்வாங்க, குளித்து சுத்தமாக தன்னுடைய வீடுகளுக்கு திரும்பும் அப்படின்னு கிதாபுகளில் எழுதுகிறாங்க. அதே மாதிரி அதுக்கு துயில் வாங்க ரொம்ப புத்திசாலியான வெறும் காக்கா. நம்மளாம் கேள்விப்படுறப்போ காக்காவினுடைய கதை, ஒரு மாட்டுலேயோ ஒரு குடத்துலேயோ ஒரு கிளாஸ்குள்ளேயோ தண்ணி குளிக்க எட்டாத போது என்ன செய்யும், காக்கா கொண்டு வந்து கல்லை போட்டு கொஞ்சம் உயரம் மேலே ஏறணும்னு என்ன செய்யணும்னா காக்கா அதிலிருந்து தண்ணீரை குடிக்கும். இன்னும் கூட நம்ம யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா
என்ன தெரியும், ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு வீடியோ அப்லோட் ஆயிருக்கு, த கேரியன் ப்ரோ அப்படின்ற ஒரு காரம் யூசிங் த கார் டிராஃபிக். இந்த வீடியோ யூடியூப்ல அடிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கேரியன் ப்ரோ ஒரு காக்கா, இந்த வால்நட்டுன்றது அதனுடைய ஓடு வந்து கொஞ்சம் டைட்டா இருக்கும், நம்மளால உடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். ஆனால் காக்கா இதை உடைக்கிறதுக்கு என்ன செய்யுமா, ஜப்பான்ல போய் அந்த டிராஃபிக்கோட சிக்னல்ல போய் நிற்கும். ரெட் லைட் தெரியும் போது கார் வந்து நிற்கும் பொழுது இது கொண்டு போய் அந்த வால்நட்டை போடும். உண்மையான வீடியோ யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காமத்தினுடைய புத்திசாலித்தன் பல்லாத்தரை ஏன் காமத்தை தேர்ந்தெடுத்தான் என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் இந்த கோணத்தில் இருந்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த ரெட் லைட் எரியும் போது கொண்டு போய் ரோட்ல போடுது, கிரீன் லைட் இருந்ததுன்னா கார் போகும்பொழுது நாவது அந்த காரின் டயர் ஏறி வால்நட்டை செய்து உடையது. கார் போனதுக்கு பின்னால் அந்த வால்நட்டை எடுத்து காகம் சாப்பிடுது. இது மட்டுமல்ல, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நோபல் பரிசு பெற்ற ஒரு நபர் அவர் காகம் குறித்து ஆய்வு செய்கின்ற பொழுது அவர் வீட்டில் செய்யக்கூடிய ரொட்டியினுடைய துகள்களை எல்லாம் இந்த காகம் சேகரித்து தன்னுடைய கூட்டில் கொண்டு போய் வைக்கிறது. என்ன இவரை யோசிச்சு பார்த்தா என்ன செய்யுதுன்னா, சேர்த்து வைத்த அந்த ரொட்டியினுடைய துகள்களை கொண்டு போய் மீன்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில் போடுது. போட்ட உடனே அதை சாப்பிடுவதற்கு மீன்கள் மேலே வந்தோடனே என்ன செய்யுச்சோன்னா, இந்த காகம் போய் மீன்களை பிடித்து சாப்பிடுது. எந்த அளவிற்கு புத்திசாலி மிக்க இந்த புத்திசாலித்தனத்தினுடைய படிப்பினையை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த கிதாபுகளில் எழுதுகிறார்கள். அதே மாதிரி காகம் அது தனி மனித ஒழுக்கம் மட்டுமல்ல, ஒரு கூட்டாக ஒரு ஜமாத்தாக மாறுகின்ற பொழுது கூட காகம் ஒரு சில ஒழுங்குகளை என்ன செய்யுமா, கடைபிடிக்குமா. இளம் குஞ்சுகளினுடைய இரையை அபகரிப்பது காகத்தினுடைய கூட்டத்திற்கு மத்தியில் அது ஒரு குற்றமான செயல். சின்ன காகம் சின்ன காக்கா ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு இருக்குன்னா பெரிய காக்கா போய் அதை பிடுங்கி உண்ணுவது என்பது முழுக்க முழுக்க அவர்களிடத்தில் அது ஒரு குற்றம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன் வந்து இந்த காக்கா வந்து ஆரம்பத்தில் இன்னும் வரலாறு புத்தகங்களை பார்க்கும் பொழுது நூ கணேசன் அவங்களுடைய வெள்ளை முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கங்கே ஒரே பிரேதங்கள ஒரு ஜனாசமாக கிடக்குது. அப்போ காக்கா என்ன செஞ்சா முதல்லாம தான் போய் அதில் இருக்கக்கூடிய பிரேதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டு உடனே நூ கணேசன் சொன்னாங்க இந்த மாதிரி ஏன் நல்லா தன்ன கட்டளையே கொடுக்கல. உடனே இந்த காக்கா அவசரமாக போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த செத்த அந்த விஷயங்களை சாப்பிடும் பொழுது உங்களை இஸ்லாம் சொல்றாங்க இதே தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் என்ன செய்வோம், அவசரப்பட்டு நீ உண்டதால் உன்னுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இதே மாதிரி செத்த பிராணிகளை சாப்பிடக்கூடிய ஒரு பிராணியாக நீ மாறிடுவ, ஒரு பறவையாக நீ மாறிடுவ அப்படின்னு உங்களை இஸ்லாம் சொல்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த செத்த பிராணிகளை திங்கக்கூடிய ஒரு பறவையாக காக்காது. நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க, ஜமாத்தாகத்தான் ஆளும், நம்ம எப்படி ஒரு குற்றம் செய்து விட்டால் கொண்டு போய் நம்ம கோர்ட்டில் நிற்க வச்சு விசாரணை செய்கின்றோமோ அதே கூட்டத்தார்கள் விவசாய பூமிகளில் கூட்டங்களாக நின்று அவர்கள் தங்களுடைய விசாரணை செய்யக்கூடிய இடமாக அந்த பூமியை மாற்றிக்கொள்ளும். குற்றவாளியாக வரக்கூடிய காகம் தன்னுடைய தலையை குனிந்து கொண்டு வர வேண்டும். எக்காரணத்தை கொண்டு குற்றவாளியாக வரக்கூடிய காகம் சத்தத்தை உயர்த்தக்கூடாது, அதனிடத்தில் விசாரிக்கப்படும். அது குற்றவாளியாக நிறுவனம் செய்யப்பட்டால் மற்ற காகத்தினால் அந்த காகம் அடித்து கொலை செய்யப்படும் என்பதாக கிதாபுகள் எழுதுகிறார்கள். பாருங்க, அல்லாஹ் தஆலா காகத்தை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் அந்த வெறும் இருக்கக்கூடிய பிராணிகளின் விலங்குகளில் முகத்தோடு முகம் பார்த்து உறவு செய்யக்கூடிய ஒரே ஒரு பறவை என்னன்னா அது காகம் தான். மனிதர்கள் எப்படி அல்லாஹால முகத்தோடு முகம் பார்த்து உறவு செய்யக்கூடிய அந்த விஷயத்தை மனிதர்களுக்கு அல்லாஹால கொடுத்திருக்கிறானோ அதே போன்று காகம் என்று சொல்லக்கூடிய பிராணியும் முகத்தோடு முகம் பார்த்து தான் உறவு கொள்ளும் என்பதாக கிதாபுகள்ல எழுதுகிறார். இவ்வளவு விஷயங்களை இவ்வளவு நுட்பமான விஷயங்களை அந்த காகத்திடம் இருப்பதனால் காகத்திடம் அல்லாஹ் வைத்திருப்பதனால் தான் அந்த காகத்தை கொண்டு அல்லாஹ் விஷயத்தை இந்த தன்னுடைய சகோதரனுடைய பிரேதத்தை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பாடத்தை இல்லாமல் இந்த காகத்தின் மூலம் கற்றுக் கொள்கின்றான். ஒரு காக்கா தான் அதுல என்ன பாடம், விசாலேஷம் அவங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது கப்பலில் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு குருவி தன்னுடைய வாயில் ஒரு சொட்டு கடல் நீரை கொண்டு வந்து முசாலேஷம் அவருடைய முன்னாடி நிற்கின்ற பொழுது அந்த முசாலேஷம் அவர்களுக்கு தெரிந்துதான் நம்முடைய அறிவு ஞானம் என்பது இந்த குருவியினுடைய வாயில் இருக்கக்கூடிய இந்த துளியினுடைய அளவு தான். அல்லாஹ்வுடைய ஞானம் என்பது இந்த கடலினுடைய அளவு, அதிலே நாம் பெற்றிருக்கக்கூடிய ஞானம் அந்த குருவியினுடைய வாயில் இருக்கக்கூடிய அந்த சிறு துளியினுடைய அளவு தான்.
இப்படி எல்லா பரவீனங்களின் மூலமாகவும் அதே போன்று புது புது பறவை சுலைமானேசம் அவங்களுக்கு நிறைய பானங்களை சொல்லி கொடுத்துருக்கு. சுலைமானேசம் எல்லா விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கும்போது புது புது பறவை வந்து இல்லை, உங்களுக்கு சபை என்கின்ற ஊரில் வாழக்கூடிய மக்கள் மாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களிடத்தில் சென்று நீங்கள் அழைப்பு பணியை தொடர வேண்டும் என்று புது புது என்கின்ற ஒரு பறவை சுலைமானேசம் அவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்ததாக பல்லாகத்தாலா இந்த உம்மத்தினர்களுக்கு சமுதாயத்தினர்களுக்கு பாடம் சொல்லித்தர வேண்டும், ஒரு படிப்பணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த பறவையும் எவ்வளவு மோசமாக நாம் நினைத்தாலும் அதை உதாரணமாக காட்டுவதற்கு அதை ஒரு சம்பவமாக காட்டுவதற்கு அல்லாஹ்வால் வைக்கப்பட மாட்டான் என்பதுதான் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எல்லாம் அல்ல ரப்பல்லாலமீன் இது போன்ற குர்ஆனுடைய வசனங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தர முடிவானாக. வாசகத்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.